ஹலோ பீப்புள், நான் உங்கள் யோகேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் ஒரு புது பிசி வாங்கியிருக்கீங்க. நான் அதுக்கு இன்னும் வைஃபை டிரைவர் இன்ஸ்டால் பண்ணல. அதை நான் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எனக்கு நெட்டு தேவை. ஸோ நான் எப்படி சிஸ்டமில் நெட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு கொஷின்ஸ் இருந்தால் மைண்டில், அது உங்களுக்கான வீடியோ தான். இது நிறையா பேர் தெரிஞ்சிருக்கலாம், பட் சில பேருக்கு தெரிஞ்சுக்காமல் இருக்கும்ல, அவங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் ரெண்டு தான். ஒன்று ஒரு மொபைல் வித் இன்டர்நெட், இன்னொன்று ஒரு யூஎஸ்பி கேபிள். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக சிஸ்டமில் வைஃபை டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நெட் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் மொபைலையும் பிசியையும் யூஎஸ்பி மூலமாக கனெக்ட் பண்ணுறங்க. மொபைலில் நெட் ஆன் பண்ணுறங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசிலேருந்து ஃபோனுக்கு யூஎஸ்பி மூலமாக கனெக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்கு. அதில் சார்ஜ் ஒன்லி மட்டும் கொடுத்துட்டு செட்டிங் உள்ள போங்க. அதர் ஒயர்லெஸ் கனெக்ஷன்ஸ் கொடுங்க. யூஎஸ்பி தட்டுறீங்க, ஆன் பண்ணுறங்க. ஸோ இப்போ வெளில வந்துட்ட அப்புறம் நீங்கள் போய் பிசியில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெட் கனெக்ஷன் எனேபிள் ஆகிருக்கும். இப்போது நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் பிசியில் நெட் எனேபிள் ஆகிருக்கும். உங்கள் ப்ரௌசரில் போங்க. ப்ரௌசரில் போனோடனே இன்டர்ஃபேஸ் வருமா, அதில் செக் பண்ணி பாருங்கள், நெட்வொர்க் எனேபிள் ஆகிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு உங்கள் பிசியில் புது பிசியில் நெட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ உங்களுக்கு யூடியூப்பில் போகிறேன். யூஎஸ்பி தேட்டரிங் மூலிமா நெட் ஒர்க் ஆகுது. இது மூலிமா நீங்கள் ப்ரௌசரில் போய் வைஃபை டிரைவர் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஎஸ்பி த்ரெட்டரிங் பண்ணாமலே நீங்கள் நேராக மொபைலில் வைஃபை கனெக்ட் பண்ணிக்கிட்டு நெட் யூஸ் பண்ணிக்கலாம்.